தக்காளி சந்தகம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலப்பருப்பு, வெங்காயம், மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஓரளவுக்கு ஒரு கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் இது கொஞ்சம் வதக்கிக்கோங்க. இது நல்லாவே ஃப்ரை ஆயிடுச்சு. நாங்கள் பச்சை மிளகா, வரமிளகா ரெண்டுமே ஆட் பண்ணியிருக்கோம். பச்சை மிளகா கம்மியாகவும் வரமிளகா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவும் ஆட் பண்ணியிருக்கோம். இது கூட தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் மீடியம் சைஸ் தக்காளியாக 4 தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். இந்த மாதிரி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் சோம்பு போட்டுக்கோங்க. அது கூட உப்பு போட்டுக்கோங்க. சோம்பு ஜீரணத்துக்காக போடுறோம். போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த தக்காளி பழம் நல்லா வணங்கணும். அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி பழம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நம்ம வெறு சந்தகை உள்ளே போட்டு அதை கூட மிக்ஸ் பண்ணிங்கன்னா முடிஞ்சுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸியாக தக்காளி சந்தகை ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட் பால் சந்தகை. அதுக்கு ஒயிட் சந்தகை எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சம் பால் ஊற்றிக்கோங்க. நீங்கள் இனிப்புக்காக சுகர், ப்ரௌன் சுகர் எது வேணாலும் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி பனங்கல்கண்டு பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன் பனி கொடுக்கறக்காக. அவ்வளோதான், மிக்ஸ் பண்ணிங்கன்னா முடிஞ்சுது. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். கீப் சப்போர்ட்டிங் ஃப்ரெண்ட்ஸ்.